என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, 5 பேர் விட்டு போச்சு, 4 பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது. நான் உனக்கு தர்றது இன்ஃபர்மேஷன். இன்ஃபர்மேஷன் இஸ் வெல்த். வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு ஹேர் ட்ரையரு. அது நோவா ஹேர் ட்ரையர் நம்ம ஷாப்ஸிலிருந்து வாங்கியிருக்கோம். அதோட அன்பாக்சிங்னு ஒன்றும் இல்லை, அதில் வெறும் பாக்ஸாக இருந்தது, இவ்வளோ தான் இருந்தது. நீயா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானயா. யோ, காலையில இருந்து இதே தான் சொல்லிட்டு இருக்க. பாம்ப வெளியடியா பாப்போம். பாருங்க, இதுதான் அந்த ஹேர் ட்ரையர் பாக்ஸு. இதுக்குள்ளே என்னங்கிறத நம்ம பார்த்துடலாம். இது ஏற்கனவே நான் பிரித்து பார்த்துட்டேன், அதனால் இவ்வளோ தான் இருந்தது. இல்லை பாருங்கள், இவ்வளோ தான். இதுக்குள்ளே ஒரு யூசர் மேனுவல் ஒருத்தர் பேப்பர் கொடுத்துருக்காங்க. கேள்வி எல்லாம் கேட்கப்படாதுன்னா கேட்லாக்கு கொடுத்துருக்காங்க. டேய், இதுக்கு பேரு கேட்லாக்கா? எலி மருந்து சீட்டு மாதிரி இருக்குடா. இது நமக்கு தேவையில்லை. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இதுக்குள்ளே வந்து என்னென்ன இருக்குங்கிறத மட்டும் பார்க்க போகிறோம். இது பிரித்து காட்டிடுறேன் நான். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஆன் ஆஃப் சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ்ஸு உள் பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பேன் இருக்குது உள்ளே. அப்புறம் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா காயில் இருக்குது. லென்த்தான கேபிள் கொடுத்துருக்காங்க. இது பிரித்து வந்துடலாம். இது பார்த்தீங்கன்னா ஃபோல்டிங் டைப்பு. இப்படி மடக்கிக்கலாம், பிரிச்சுக்கலாம். இந்த மாதிரி ஃபோல்டிங் டைப்புங்க. இந்த 2 ஸ்க்ரூ தான் நம்ம கழட்ட போகிறோம். இப்போ ஸ்க்ரூ கழட்டிட்டான். பாருங்கள், உள்ள இந்த மாதிரி இருக்குது சுவிட்சு. இது ஒரு சுவிட்ச் கொடுத்துருக்காங்க, 10 amp சுவிட்சு, 250 வோல்ட்டு. வர்ற கேபிள் வந்து சுவிட்சுக்கு போயிட்டு அவுட்லெட் வருது. நியூட்ரல் ஒன்று டைரெக்டாக போயிருது. இதில் ரெண்டுமே ஹேண்டில் ரெண்டுமே கழட்டிட்டோம். பாருங்கள், இதையும் கழட்டியாச்சு மூடி. உள்ள ஒரு ஃபேன் கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்க, ஒன்றுமே இல்லை, இந்த கார்டு மட்டும் தான் இருக்குது. இங்கே பாருங்க, ஹீட்டிங் எலிமெண்ட் இப்படி கொடுத்துருக்காங்க. வர்ற பவரில் வந்து ஒன்று வந்து கிரவுண்டுக்கு போயிடுது. இங்கே நியூட்ரலு ஃபேஸ் வந்து இங்கே வந்து வருது. அது உங்களுக்கு பிரிட்ஜ் ரெக்டிஃபையர் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. பிரிட்ஜ் ரெக்டிஃபையர் தான் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, அதுலேருந்து உங்களுக்கு வந்து இங்கே போயிடுது டேரெக்டாக இந்த எலிமெண்ட்டுக்கு போய் ஒன்றோட ஒன்று இங்கே வருங்க, இங்கே லிங்க் பண்ணியிருக்காங்க. இந்த எலிமெண்ட் ஹீட் ஆகுது. அந்த ஹீட் ஆகிற ஹாட்டை வந்து இந்த ஃபேன் வந்து உங்களுக்கு ஹாட் ஏர் தள்ளி விடுது. ஃபேனையும் கழட்டி பார்த்துடலாம். அதில் என்னதான் இருக்குன்னு பார்க்கணும் தான் நான் வாங்கினேன். இதையே உள்ள என்ன மெக்கானிசம் பார்க்குறது தான்.
கழட்ட முடியல, டைட்டாக இருக்குது. சரி பாரு, இதுக்கு பேரு மேண்டில். இதுலதான் பளீர்னு வெளிச்சம் வர்றது. இதுல எப்படி ஏறியே போங்கண்ணே. என்ன அதுக்கெல்லாம் உடைச்சு விட்டீங்க? அந்த மாதிரி உடச்சிட வேண்டாங்க, நம்ம உடைக்காமல் கழட்டிடலாம். அவ்வளோதாங்க, இது வேறு ஒன்றும் இல்லை. இன்னைக்கு அன்பாக்சிங் முடிஞ்சது. மறுபடியும் லாக் பண்ணி விட்டலாம். அவ்வளோதாங்க, ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணியாச்சு. இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ஹீட் ஆகுமே தெரியல. அளவான ஹீட் தான் இருக்குது, பெரிய ஹீட்டில் ஒன்றும் இல்லை. இதில் அந்த அளவுக்குலாம் ஹீட் இல்லை, கம்மியான ஹீட் தான், லோ ஹீட் தான் வருது, மைல்டான ஹீட்டு தான். ஓகே, தேங்க்யூ. அம்மா, ஐயா உனக்கு போர் அடிக்காதா? ஐயா எப்ப பார்த்தாலும் குலவரியோட எதையாச்சும் ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருக்கியே. இதுதானே என் தொழில். ஃபர்ஸ்ட் மோடில் பாருங்கள், நல்லா காற்று வருது. இதில் செகண்ட் மோடு வேறு இருக்குது, நம்ம வந்து அதை கவனிக்காம விட்டோம். இது ப்ரெஸ் பண்ணோம்னா இன்னும் நல்லா ஸ்பீடாக காற்று வருது. உண்மையிலே ப்ராடக்ட் சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நான் வாங்கும்போது வந்து 154 ருபீஸ் தான். சூப்பராக இருக்குது.